ஊத்துக்கோட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் இன்று காலை முதலே குறைந்த மற்றும் மிகவும் கனமான மழை பெய்து கொண்டிருக்கிறது. இன்று நண்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை மிகவும் அதிக கனமழை பெய்து கொண்டிருந்தது. அதற்கான காட்சிகளை இப்போது நம்ம இந்த செய்தியில் காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இந்த காலைல முதலே பாருங்கள், அதிக கனமழை தெருக்களிலும் சாலையோரங்களிலும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் வாகனங்கள் ஊர்த்திக்கிட்டு சென்று கொண்டிருக்கின்றன. அதற்கான காட்சிகளை இப்போ நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இது ஊத்தோடை பஜார் பகுதியில் உள்ள சாலையில் வாகனங்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் ஊர்த்துக்கொண்டு சென்றிருக்கின்றன. அங்கே உள்ள குடிசை பகுதிகள் மற்றும் அரசு பள்ளிகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. சீத்தஞ்சேரியில் கூட சாலையில் தண்ணீர் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த மழையினால் அருகே உள்ள அனைத்து கம்மாய்களும் ஏரிகளும் பாதி முதல் முழுவதுமாக நிரம்பிக் கொண்டு இருக்கின்றன. சாலையில் உள்ள ஓடைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டு இருக்கிறது. பாருங்கள், ஊத்தோடையில் உள்ள சுற்று வட்டாரத்தில் மழையினால் எவ்வளவு தண்ணி பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை தவிர இன்னும் இந்த மழை 2 நாட்களுக்கு நீடிக்கக்கூடும் என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன.